ஹாய் ஹலோ கைஸ். இன்னைக்கு நம்ம குழந்தைங்களோட இம்யூன் சிஸ்டமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான கசாயம் தான் ரெடி பண்ண போகிறோம். அங்கே பாருங்கள், நல்லா இரும்புறா. வாங்க போய் உடனே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ கசாயம் ரெடி பண்ணுறதுக்கு நான் வீட்டில் இருக்கிற மூலிகையை தான் போய் எடுக்க போகிறேன். என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஒரு வெத்தலை, இதோ ஃபர்ஸ்ட் வெத்தலை எடுத்துக்கிறேன். அடுத்து துளசி. பப்பாளி எல்லாம் பறிச்சுக்கலாம். அடுத்து கற்பூரவள்ளி. இப்போ அடுத்து வேப்பில் போய் பறிக்க போகிறேன். அது வெளியில் தான் போய் பறிக்கணும். எப்படி இரும்பிகிட்டே இருக்கா பாருங்கள். இந்த கசாயம் கொடுத்தா தான் சரியாகும். எஸ், நம்ம வீட்டில் இருக்க மூலிகை எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இப்போ நம்ம கசாயத்தை ரெடி பண்ண வேண்டியது தான். இப்போ இந்த இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். அடுத்து மிளகை பொடி பண்ணிக்கிறேன். இதை அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சீரகத்தையும் பொடி பண்ணி அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பறிச்சிருக்க எல்லா இலையும் போட்டு நல்லா இடிச்சுக்கிறோம். அப்போ தான் நமக்கு நல்லா அந்த சாறு கிடைக்கும். இப்போ இதை அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம கசாயம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த சின்ன கிளாஸ் அளவுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தா போதும். இதை குடிக்கிறதுக்கு என் குழந்தைக்கு நான் யூஸ் பண்ணுற டெக்னிக் ஒரு ஸ்பூனில் தேனை கொடுத்துருவேன். ஸோ தேன் ஒரு வாய், கசாயம் ஒரு வாயின்னு சொல்லி ஃபுல்லாக குடிச்சு விடுவான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.